வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சேனல் சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். அருவிகளை பார்த்தாலே அதில் போய் குளிச்சு விளையாடணுன்ற ஆசை எல்லாருக்குமே வர்றது இயல்பு தான். அப்படி தமிழகம் முழுக்க 30 அருவிகள் என்னென்ன இருக்குது, அது எங்கெல்லாம் இருக்குன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒகேனக்கல் அருவி தருமபுரி மாவட்டத்திலிருந்து 47 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. கோவை குற்றாலம் கோயம்புத்தூர் பகுதியில் இருக்குது. இது கோவை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 36 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. குற்றாலம் அருவி தென்காசியிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கு. கிள்ளியூர் அருவி இது சேலம் மாவட்டம் ஏற்காடில் அமைஞ்சிருக்கு. உலக்கை அருவி இது கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. கொடிவேரி அருவி ஈரோடு மாவட்டத்திலிருந்து 70 கிலோமீட்டர் தொலைவில் இந்த அருவி அமைஞ்சிருக்கு. புளியஞ்சோலை அருவி இந்த அருவி திருச்சி மாவட்டம் பகுதியில் அமைஞ்சிருக்கு. திருப்பரப்பு அருவி இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. மங்கி ஃபால்ஸ் குரங்கருவின்னு சொல்லப்படுற இது கோவை மாவட்டத்தில் இருக்க பொள்ளாச்சி பகுதியில் அமைஞ்சிருக்கு. ஆகாய கங்கை அருவி இது கொல்லிமலை பகுதியில் அமைஞ்சிருக்கு. சுருளி அருவி இது கம்பம் பக்கத்தில் இருக்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு. கும்பக்கரை அருவி இது பெரியகுளம் பகுதியில் அமைஞ்சிருக்கு. வைதேகி அருவி இது கோவை பகுதியில் அமைந்திருக்கு. பாம்பாறு அருவி இது கொடைக்கானல் பகுதியில் அமைந்திருக்கு. பைகாரா ஃபால்ஸ் இது ஊட்டி பகுதியில் அமைஞ்சிருக்கு. காட்டேரி ஃபால்ஸ் இதுவும் ஊட்டி பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. அகஸ்தியர் ஃபால்ஸ் இதுவும் பாபநாசம் பகுதியில் அமைஞ்சிருக்கு. கல்ஹட்டி ஃபால்ஸ் இது ஊட்டி பகுதியில் அமைஞ்சிருக்கு. எல்க் ஃபால்ஸ் இது கோத்தகிரி பகுதியில் அமைஞ்சிருக்கு. மணிமுத்தாறு ஃபால்ஸ் இது பாபநாசம் பகுதியில் அமைஞ்சிருக்கு. பணக்குடி ஃபால்ஸ் இது நாகர்கோவில் பகுதியில் அமைஞ்சிருக்கு. ஃபேரே ஃபால்ஸ் இது கொடைக்கானல் பகுதியில் அமைஞ்சிருக்கு. லாஸ் ஃபால்ஸ் இது குன்னூர் பகுதியில் அமைஞ்சிருக்கு. பேசோலா ஃபால்ஸ் இது கொடைக்கானல் பகுதியில் அமைஞ்சிருக்கு. ஐந்தருவி இது தென்காசி பகுதியில் அமைஞ்சிருக்கு. பழைய குற்றால அருவி இது தென்காசி பகுதியில் தான் இதுவும் அமைஞ்சிருக்கு. தாளையார் அருவி இது கொடைக்கானல் பகுதியில் அமைஞ்சிருக்கு. கேத்ரைன் ஃபால்ஸ் இது கோத்தகிரி பகுதியில் அமைஞ்சிருக்கு. கோலகொம்பி ஃபால்ஸ் இது குன்னூர் பகுதியில் அமைஞ்சிருக்கு. சில்வர் கேஸ்கேட் ஃபால்ஸ் இதுவும் கொடைக்கானல் பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு. அமிர்தி ஃபால்ஸ் இது வேலூர் மாவட்டம் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவில் 30 அருவிகளோட லிஸ்ட்டையும் நான் கொடுத்துருக்கேன். இந்த அருவிகளோட ஃபோட்டோஸில் ஏதோ மிஸ்மேட்ச் ஆகிருந்தாலோ இல்லை ஏதாவது அருவிகள் விட்டு போயிருந்தாலோ நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். இந்த வீடியோவை உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.